கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள களமச்சேரியில் நடந்த கிறிஸ்தவ பிரார்த்தனை கூட்டத்தில் டிஃபன் பாக்ஸ் வெடிகுண்டு வீச்சு சம்பவம் நடைபெற்றது. இதில் 2 பேர் பலியானார்கள், 50 பேர் படுகாயமடைந்தார்கள். இது தொடர்பாக டொமினிக் மார்டின் என்ற 40 வயதுக்காரர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கொடுத்த வாக்குமூலத்தில் மேற்படி ஜெபக்கூட்டத்தில் தேசத்திற்கு எதிரான பிரார்த்தனைகள் நடைபெற்று வந்தன. நான் பல முறை சொல்லி பார்த்து அவர்கள் கேட்கவில்லை, எனவேதான் டிஃபன் பாக்ஸ் வெடிகுண்டு வைத்தேன் என்று கூறியுள்ளார். இதற்கிடையே அந்த ஜெப கூட்டத்தை நடத்துபவர்கள் யார், அவர்கள் எந்த விதமான ஜெபத்தை நடத்தினார்கள் என்பது போன்ற பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. களமச்சேரியில் இருக்கும் கிறிஸ்தவ பிரார்த்தனை கூடம் என்பது ஜெகோவாவின் சாட்சிகள் என்ற கிறிஸ்தவ பிரிவை சேர்ந்தவர்கள் நடத்தி வருகிறார்கள். இந்த ஜெகோவாவின் சாட்சிகள் என்ற அமைப்பு 1870ஆம் ஆண்டு அமெரிக்காவில் தோன்றியது. சார்லஸ் டேஸ் ரசல் என்பவர் இதனை தொடங்கினார். அவர் தொடங்கும் பொழுது பைபிள் கற்கும் மாணவர்களை ஒன்றாக இணைத்து இந்த அமைப்பை தொடங்கினார். ஜெகோவாவின் சாட்சிகள் என்ற இந்த கிறிஸ்தவ அமைப்பிற்கு இந்தியாவில் 947 சபைகள் இருக்கின்றன. லட்சக்கணக்கான பேர் இதன் ஊழியர்களாக பணியாற்றி வருகிறார்கள். இவர்களுக்கும் ஏனைய கிறிஸ்தவர்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. இவர்கள் இயேசுவை அல்லாமல் ஜெகோவாவை கடவுளின் பெயராக நம்புகிறார்கள். ஜெகோவா மட்டுமே உண்மையான கடவுள், அவரை எல்லாவற்றையும் படைத்தார். அவர் சர்வலோக பேரரசராக திகழ்கிறார். எல்லா வழிபாடுகளும் அவரை நோக்கி இருக்க வேண்டும். இயேசுவானவர் கடவுளிலிருந்து வேறுபட்டவர். அவர் ஒரு இரட்சகர், கடவுளின் குமாரனாக சேவை செய்கிறார். ஆனால் ஜெகோவா என்பது பரிசுத்த ஆவியாகும். இது கடவுளின் செயலை நமக்கு பெற்றுத்தரும் மிகப்பெரிய சக்தியாக விளங்குகிறது என அவர்கள் நம்புகிறார்கள். வெகு விரைவிலேயே உலகம் அழிய போகிறது என்பது இவர்களது நம்பிக்கையாகும். உலகின் கடைசி நாள் மிக சீக்கிரமே வரப்போகிறது. பரலோகத்தில் கிறிஸ்துவுடன் ஆட்சி செய்ய 1,44,000 நபர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அவர்கள் மட்டுமே உயிர் வாழ்வார்கள், மற்றவர்கள் அழிந்து போவார்கள். அந்த 1,44,000 பேர் மட்டும் பூமியில் மீண்டும் அவதரித்து சொர்க்கத்தை காண்பார்கள் என்பது இவர்களின் கொள்கையாகும். ஜெகோவாவின் சாட்சிகள் எனப்படும் இவர்கள் வீடு வீடாக சென்று சுவிசேஷ பிரச்சாரம் செய்வார்கள். இது இவர்களின் முக்கிய செயல்பாடாகும். இவர்கள் கிறிஸ்துமஸ் மற்றும் ஈஸ்டர் போன்ற விடுமுறை நாட்களை கொண்டாட மாட்டார்கள், ஏனெனில் இவை பேகன் தோற்றம் கொண்டவை என்று அவர்கள் நம்புகிறார்கள். உலகம் முழுவதும் இந்த அமைப்பிற்கு 1 கோடி பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் கேரள மாநிலம் களமச்சேரி ஜெகோவா சாட்சிகளின் பிரார்த்தனை கூடத்தில் சிறிய அளவிலான மாநாடு நடைபெற்றது. இதில் 2500 பேர் கலந்து கொண்டனர். இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் உலகம் வெகு விரைவிலேயே அழிய போகிறது, ஆகவே எல்லாரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் ஜெகோவா சாட்சிகளின் ஆட்சி நடக்கப் போகிறது என பேசியுள்ளனர் என்பது முக்கிய செய்தியாகும்.